அனைவருக்கும் வணக்கம். இந்த மழை, பனி, குளிர் காலத்தில் பெரும்பாலும் வீட்டில் இருக்கிற சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே சளி, இருமல், நெஞ்சு சளி, காய்ச்சல் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும். அப்படி இருக்கிறவங்க நல்லா 2 கைப்பிடி துளசி எடுத்துக்கோங்க. கற்பூரவள்ளி இலைகள் 3-4 எடுத்துக்கோங்க, அதாவது ஓமவல்லின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் தூதுவளை 2, வெற்றிலை ஒரு 3 வெற்றிலையை காம்பு நீக்கிட்டு எல்லா இலைகளையும் நல்லா கழுவி 4 டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வைங்க. 10 நிமிஷம் கொதித்ததுக்கப்புறமா 1/2 ஸ்பூன் மிளகு, 1/2 ஸ்பூன் சீரகம், ஒரு சின்ன துண்டு சுக்கு இதை தட்டி நல்லா கொதிக்க வச்சு 2 டம்ளராக வற்றினதுக்கப்புறமா அதில் பனை வெல்லம் சேர்த்து கஷாயமாக குடிச்சிட்டு வந்தால் நல்ல பலன் கிடைக்கும்.